பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும். ஆமேன். இதோ இந்த கால வேளையில் சகோதரியை நாம் பார்க்கின்ற இந்த வேத வசனத்தின்படி அந்த விடத்திலே நாம் வாழும்படியாக ஆசீர்வதித்து அங்கீகரித்து உட்படுத்திக் கொள்வாராக. ஆமேன். கடவுளின் வார்த்தை வாழ்வு தரும் உணவு என்ற தலைப்பிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக இந்த கால வேளையிலே நாம் பார்ப்போம். அருமையான சகோதர சகோதரி, ஆண்டவராக இயேசுவை இந்த அடியானை மறைத்து பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உமதாய் மாறட்டும். பிதாவின் குமரனுமான மாதாவின் மைந்தனுமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சக்கரியா நூல் 14ஆம் அதிகாரம் 4-5 முடிய. அந்நாளில் அவருடைய காலடிகள் எருசலேமுக்கு கிழக்கே உள்ள ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்போது ஒலிவ மலை கிழக்கு மேற்காய் செல்லும் மிக பெரும் பள்ளத்தாக்கு ஒன்றில் 2ஆக பிரிக்கப்படும். ஆகவே அம்மலையின் ஒரு பகுதி வடக்கு நோக்கியும் மற்றொரு பகுதி தெற்கு நோக்கியும் விலகி நிற்கும். அப்போது நீங்கள் என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாய் தப்பி ஓடுவீர்கள். மலைகளின் பள்ளத்தாக்கு ஆசால் வரை பரவி இருக்கும். நீங்களோ யூதாவின் அரசன் உசியாவின் காலத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது தப்பி ஓடியது போல் ஓடி போவீர்கள். அப்போது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தம் புனிதர்கள் அனைவரோடும் வருவார். அருமையான தேவ ஜனமே, இந்த கால வேளையில இந்த வார்த்தை முன்மொழிகிறது. இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய மலை, அந்நாளில் ஆண்டவரின் அடியார்கள் ஒலிவ மலையின் மேல் நிற்கும். ஒலிவ மலை 2ஆக பிரிக்கப்படும். அருமையான தேவ ஜனமே, ஏன் இப்படி பிரிக்கப்படுகிறது என்று சொன்னால், இதோ இந்த நாளிலே ஆண்டவரோடு இருக்கும் பரிசுத்தவான்கள் அவர்களை குறித்து பேசப்படுகிறது. அருமையான சகோதரா சகோதரியே, ஒரு கூட்டம் ஆண்டவரோடு இருக்கும் கூட்டம், 2வது பரிசுத்தமாய் வாழக்கூடியவர்கள். என் அருமையான தேவ ஜனமே, ஆண்டவருக்கு உகந்த மகன் மகள் என்று ஆண்டவர் இந்த இடத்திலே வேற்பிரிக்கிறவராயிருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலே அழியக்கூடிய ஒவ்வொரு அழிவுகளையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, அது பிரிக்கப்படும். ஒரு கூட்டத்தினர் நிலநடுக்கம் என்று ஓடி போவார்கள். அருமையான தேவ ஜனமே, இந்த கால வேளையில் ஆண்டவர் முன்மொழிகின்ற வார்த்தை, மூணாறில் ராஜமலை என்கிற இடத்திலே நிகழ்ந்த நிகழ்வு, மொத்தம் 100 பேரோட மரணத்தை சந்தித்த அந்த ராஜமலையில இந்த மலையின் வெள்ளத்தாலே சோகம், அந்த மலை இடிஞ்சு 4 லைன்ஸ் அந்த இடத்திலிருந்து தகர்க்கப்பட்டு வெள்ளத்தால் இழுக்கப்பட்டது. அந்த 4 லைன்ஸும் தரமட்டமாகிவிட்டன. இந்த நிகழ்வு 6ஆம் தேதி 10:30 மணி, இரவு 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே நிகழ்ந்த நிகழ்வு. இது எப்படி இந்த நிகழ்வு நடந்ததென்று அன்று இரவு வாட்சராயிருந்த அந்த சகோதரன் காணொளி மூலம் அவர் சொன்ன இந்த செய்தி. நீங்கள் இந்த வீடியோல பார்க்கின்ற ஒவ்வொரு காட்சியும் 6ஆம் தேதி இரவு 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள இந்த நிகழ்வு நடந்து விட்டன. 7ஆம் தேதி காலையிலே எல்லாருக்கும் தெரிய வந்து அந்த இடத்துல இருந்த வீடுகள் எல்லாம் ஒன்றுமே காணவில்லை, தரமற்றமாய் இருந்தது. அருமையான சகோதரா சகோதரியே, இந்த மக்களுக்காக நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெபிப்போம். அந்த ஆத்துமாக்கள் சாந்தி அடைவதற்காக, அந்த குடும்பங்களுக்கு ஒரு சமாதானத்தையும் ஆண்டவர் நிகழும்படியாக, அந்த நிகழ்வு ஒரு கோர தாண்டவம் ஆடிய அந்த நிகழ்வு. இதோ இந்த நாளிலே இந்த நிகழ்வு நடந்த தேதி 6/8/2020 2020 என்ற வருஷத்திலே நடந்த நிகழ்வு. இது இரவு 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே இரவு முடிந்து விட்டன. ஆனால்
இதை கண்டு காலையிலே 7ஆம் தேதி காலையிலே பார்க்கும் பொழுது அந்த வீடுகள் அந்த இடத்துல இல்லை. இப்படி ஒரு சம்பவம் இதுவரைக்கும் நடந்ததில்லை. அந்த மக்களுக்காக நாம் ஜெபிப்போம். இதோ இந்த நிகழ்வுகள் நேற்று நடந்தது. அருமையான சகோதரா சகோதரி, நிலநடுக்கத்திலே 4 லைன் வீடுகள் அப்படியே தரையில் முழுகிவிட்டது. அருமையான சகோதரா சகோதரியே, நேற்று காலை வேளையிலே அந்த 4 லைன்ல இருந்த எல்லா மக்களும் மண்ணுக்குள் புதைந்தார்கள். நிலநடுக்கம் வந்து அந்த வீடுகள் இருந்த இடமே தெரியவில்லை. அருமையான சகோதரா சகோதரியே, அதை கண்டு சிலர் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள், சிலர் ஓடி போனார்கள். அருமையான சகோதரா சகோதரியே, இந்த நிலநடுக்கமும் இயற்கையின் வெள்ளப்பெருக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிற இந்த நாளிலே பல தேசங்களிலே நாம் காண்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, எல்லா விதமான கொள்ளை நோயும் வந்து கொண்டே இருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் தான் இந்த வேத வசனத்திலே பார்க்கிறோம். ஆண்டவருடைய அடியார்கள், ஆண்டவர் ஆசீர்வதித்த மக்கள், ஆண்டவருக்காக பணி செய்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இதோ இந்த மலை 2ஆக பிரிக்கப்படும். என் அருமையான சகோதரா சகோதரியே, இந்த ஒலிவமலை 2ஆக பிரிக்கப்படும் என்று வேதத்திலே போட்டபடினாலே என் அருமையான சகோதரா சகோதரியே, இப்பொழுது அந்த காலம் வந்து விட்டது. அருமையான சகோதரா சகோதரி, அதில் ஆண்டவருடைய அடியார்கள் பரிசுத்தவான்களை குறித்து இந்த இடத்திலே பேசப்படுகிறது. அருமையான சகோதரா சகோதரியே, என் தேவ ஜனமே, இந்த நேரத்திலே ஒரு கூட்டத்தினர் நிலைநடக்கும் என்று ஓடி போனார்கள். பாருங்க அருமையான என் சகோதரா சகோதரிய, இந்த நேரத்திலே நடந்து கொண்டிருக்கிற கேரளாவில் நடந்து கொண்டிருக்கிற மூணார் என்ற இடத்திலே, ராஜமலை என்கிற இடத்திலே இந்த நிகழ்வுகள் நேற்று தினத்திலே நடந்தது. இது உண்மை சகோதரா சகோதரிய. இந்த வேளையில ஆண்டவர் பேசுகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் உயிராய், உண்மையாய், உத்தமமாய், சத்தியமாய், நீதியாய் இருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரிய, 2000 வருடத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட இந்த திருவிவிலிய நூல் நம்மளை இன்னைக்கு சிந்திக்க வைக்கிறது. அருமையான சகோதரா சகோதரிய, இதோ ஆண்டவருக்கு எதிராக செயல்படும் பொழுது எத்தனை அழிவுகளை நாம் காண்கிறோம். அருமையான சகோதரா சகோதரிய, ஆண்டவருக்கு உத்தமமாய் நீதியாய் இருப்பவர்கள் ஆண்டவரின் சார்பில் இருப்பார்கள் என்று இந்த வேதத்தில் சொல்லப்படுகிறது. பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள் ஆண்டவருடைய சமூகத்தில இருப்பார்கள். ஒரு கூட்டம் அழிந்து போகும். அருமையான சகோதரா சகோதரிய, இதோ அந்த நிகழ்வுகள் எல்லாம் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். தொலைக்காட்சி மூலமாக ஆண்டவரை தொட்டும் கண்டும் இதோ கேட்டும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரா சகோதரிய, நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்வு பரிசுத்தமாக இருக்கிறதா? இதோ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வாழ்வு தரும் உணவு என்று நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரிய, கடவுளின் வார்த்தை வாழ்வு தரும் உணவு என்று நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அருமையான சகோதரா சகோதரிய, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் நடுங்காதபடி தீயோ நம்மளை ஆள்கொண்டு இதோ தீய வழிகளிலே செய்து கொண்டிருக்கும் பொழுது, தீய வழிகளிலே நாம் நடப்போம் என்று சொன்னால், இதோ உமது வழிகளை செம்மைப்படுத்த, சீர்படுத்த ஒரு பகுதியை அளிக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி இதோ அழிவுகளை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். என் அருமையான சகோதரா சகோதரியே, இதோ இந்த வேளையில ஆண்டவர் கேட்கின்ற ஒரே ஒரு வார்த்தை, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு நீங்கள் பிழைப்பீர்களா? இதோ இதை கண்டாவது நீங்கள் மனம் மாறுவீர்களா என்றுதான் உங்களையும் என்னையும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரா சகோதரியே, 2000 வருடத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட இந்த திருநூல் இந்த நாளிலே நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, இந்த வேத வசனத்திலே வாசிக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும், இந்த திரு விவிலியத்திலே நாம் காண்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபக்கம் கூர்மை வாய்ந்த பட்டயமாய் இருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, அந்த 2 கூட்டமாய் பிரிக்கப்படுகின்ற கூட்டம், ஒரு கூட்டம் ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்படும், ஒரு கூட்டமோ ஆண்டவருக்கு உகந்த கூட்டமாய் இருக்கிறது, பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள். இன்னொரு கூட்டம் அருமையான சகோதரா சகோதரி, ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிற கூட்டம். இந்த கூட்டத்திலே யாராக இருக்கிறோம்? நாம் நம் குடும்பம், நம் சமூகம், நம் இறைப்பணி, நம்முடைய ஊழியப்பணி, ஆலயப்பணி, இறைப்பணி, அர்ப்பணப்பணி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அருமையான சகோதரா சகோதரி, ஆண்டவருக்கு உகந்த பணியை செய்கிற ஒவ்வொருவரும் நாம் பரிசுத்தத்திலே நிலைத்து நிற்கிறோமா? இதோ பாவத்திலே நாம் இடம் கொடுத்து பாவத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இதோ இந்த அழிவுகளை கண்டாவது நீங்கள் மனம் மாறுவீர்களா என்றுதான் தேவன் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரா சகோதரியே,
இது உண்மை சம்பவம் அருமையானவர்களை. நிலநடுக்கத்திலே 4 லைன்கள் அப்படியே உள்ளே மண்ணுக்குள் புதைந்து விட்டது அருமையான சகோதரா சகோதரியே. இந்த நாளிலே நாம் கண்ணால் கண்டு கொண்டு இருக்கிறோம் அருமையான சகோதரா சகோதரியே. சிலர் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள், சிலர் ஓடிவிட்டார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது அருமையான சகோதரா சகோதரியே. என் அருமையான தேவ ஜனமே, இந்த நிலையை கண்டாவது நம்முடைய உள்ளங்கள் நடுங்குகிறதா? பாவத்துக்கு நாம் மறிக்கிறோமா? பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறோமா என்று நம்மளை பார்த்து ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையின்படி நாம் மனமாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அந்த பரிசுத்தவாட்டியாய் ஆண்டவருக்கு உகந்த உத்தம பணியை செய்ய இதோ இந்த நாட்களிலாவது நம் பாவத்தை விட்டு பாம்பை கண்டு ஓடுவது போல பாவத்தை கண்டு ஓடு. அது அருகில் சென்றால் அது கடிக்கும், அது விரியனை போல தீண்டும், உன் உயிரை குடித்து விடும் என்று சீராக்காகமத்திலே பார்க்கிறோம் சகோதரா சகோதரியே. இந்த வேத வசனத்தின்படி இதோ நம் ஆண்டவரை விட்டு பிரிந்திருந்தோம் என்று சொன்னால் அருமையான சகோதரா சகோதரியே, இந்த நாளிலே நாம் பரிசுத்தவாட்டியாய் வாழ என் தேவன் ஒரு வாய்ப்பினை மறுபடியும் அருளுகிறார் அருமையான சகோதரா சகோதரியே. எத்தனையோ இடங்களிலே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம் தொலைக்காட்சி மூலமாக. எத்தனையோ தேசங்கள் அழிந்து கொண்டு வெள்ளத்தினாலே அழிந்து கொண்டு இருக்கிறது, மழை பெய்து கொண்டே இருக்கிறது, காற்று அடித்து கொண்டு இருக்கிறது அருமையான சகோதரா சகோதரியே. எல்லா விதமான ரூஃப்களும் எல்லா விதமான தகரங்களும் தகர்த்தெறியப்படுகிறது அருமையான சகோதரா சகோதரியே. அது காணொலி மூலம் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள், தொலைக்காட்சி மூலம் பார்த்து கொண்டிருக்கிற என் அருமையான கிறிஸ்தவனே கிறிஸ்தவனே, இவ்வளவு கண்டு கூட நீ மனம் மாறுவாயா என்றுதான் என் தேவன் இருகரம் நீட்டியவராய் உன்னையும் என்னையும் பார்த்து, மகனே மகளே, நான் உன்னை சீயோனை போல ஆசீர்வதித்தேனே, நீ எனக்கு எதிராக எழும்பும் பொழுது என்னுடைய சீற்றத்தை நீ பார், அந்த சீற்றம் எப்படி இருக்கிறது என்று பார் என்று சொல்லி நம்மளை காண வைத்திருக்கிறாரே அருமையான சகோதரா சகோதரியே. இப்பொழுதாவது நாம் மனமாறி நம் சன்னதிகள் வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் மனமாறுவீர்களா என்று சொல்லிதான் இந்த நேரத்திலே நம்மளை பார்த்து, கிறிஸ்தவனே கிறிஸ்தவனை, கிறிஸ்துக்குள்ள வாழ்கிறவர்களே, கிறிஸ்துவுக்காக பணி செய்கிறவர்கள், அர்ப்பண வாழ்வு, இதோ ஆலய பணி, இறை பணி, ஊழிய பணி என்று சொல்லிக்கொண்டு நாம் ஆண்டவருக்கு வெகு தூரமாய் நின்று கொண்டே இருக்கிறோமா அருமையான சகோதரா சகோதரியே. மனமாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு இணைந்து கொண்டு என் தேவனோடு வாழும்படியாக என் தேவன் இந்த கால வேளையிலே நம்மளை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார் அருமையான சகோதரா சகோதரியே. இரண்டாக பிரிக்கப்பட்ட அந்த மக்கள் இதோ பரிசுத்தவாட்டியாய் நாம் வாழக்கூடிய அந்த வல்லமையை நாம் தேவன் நமக்கு ஆசீர்வதித்திருக்கிறார் அருமையான சகோதரா சகோதரியே. நம்மளை வேர்பிரித்தவர்களாய் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிறவர்கள் என்று நமக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த தேவனுக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அருமையான சகோதரா சகோதரியே. அந்த சோதாம் குமாராவை போல நாம் இதோ இந்த நாளிலே வாழ்ந்து கொண்டே இருக்கிறோமா? மனம் மாறுங்கள் என்று இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம் சகோதரா சகோதரியே. எல்லா விதமான தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலே இந்த வசனத்தை கேட்டு இதை கண்டாவது நீங்கள் மனம் மாறுவீர்களா என்று என் தேவன் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார் அருமையான சகோதரா சகோதரியே. இதோ இந்த நாளிலே கடவுளின் வார்த்தை வாழ்வு தரும் உணவு, அவருடைய வாழ்வு தரும் உணவை நாம் எப்படி சீரழித்துக் கொண்டு இருக்கிறோம் சகோதரா சகோதரியே. இந்த இறை வார்த்தைக்கு எதிராக எப்படி செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம், இந்த இறை வார்த்தைக்கு எதிராக என்ன பண்ணி கொண்டே இருக்கிறோம் அருமையான சகோதரா சகோதரியே. துர்மார்க்க வழிகளிலே நடந்து ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து ஆண்டவரிடத்திலே நாம் எதிராக செய்கின்ற எல்லா காரியங்களையும் குறித்து இயற்கையின் சீற்றத்துக்கு நாம் ஆளாகுகிறோம் அருமையான சகோதரா சகோதரியே. நாம் பாவம் செய்தபடினாலே 3-4 தலைமுறைக்கு நான் விசாரிக்கிற தேவன் என்று சொல்லும்படியாக நம்முடைய பாவங்களை நாம் ஒப்புக்கொண்டு ஆண்டவரிடத்திலே பரிசுத்த வாழ்வோம் என்று சொன்னால் நாம் சன்னதிகள் அருமையாய் வாழ்வார்கள் அருமையான சகோதரா சகோதரியே. இந்த நாளிலேயாவது நீங்கள் இதை கண்டு நீங்கள் பார்த்து அதன்படி நீங்கள் பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தப்படுத்தி கொண்டு தேவனோடு நீங்கள் வாழ வேண்டும் என்றுதான் இறை வார்த்தை கொடுக்கப்பட்டு இருக்கிறது அருமையான சகோதரா சகோதரியே. அதுக்கு அடுத்தபடியாக இணை சட்டம் 21ஆம் அதிகாரம் 12-13. அவளை உன் வீட்டுக்குள் அழைத்து கொண்டு போ, அவள் தன் தலையை மலித்து நகங்களை வெட்டி கொள்வாள். அவள் சிறை கைதியின் ஆடையை கழற்றிவிட்டு உன் வீட்டில் தங்கி 1 மாத காலம் தன் தந்தையும் தாயையும் நினைத்து துக்கம் கொண்டாடுவாள். அதன் பின் நீ அவளோடு கூடி அவள் கணவனாவாய், அவள் உனக்கு மனைவியாவாள்.
அருமையான தேவ ஜனமே, இந்த வேத வசனத்திலே சொல்லப்படுகிறது. உதாரணமாக இந்த உலகத்திலே மகிமை என்று சொல்லப்படுகின்ற அந்த தலைமுடி, மகிமை என்று சொன்ன அந்த தலைமுடியை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ அந்த மகிமையான அந்த தலைமுடியை பார்த்து மகிமையாய் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறேன், அதை மலிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவேளை இதோ இந்த நாளிலே சக்கையை போல பண ஆசை, எல்லா விதமான பொருள் ஆசை, எல்லா விதத்திலையும் நாம் சக்கையை போல இருக்கிறோமா? இதோ மகிமையை நாம் தகர்த்தெறிகிறோமா என்றுதான் இந்த வேத வசனத்திலே பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, வேத வசனத்திலே தலைமுடி என்று சொன்னால் மகிமை என்று அர்த்தமாயிருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, அந்த மகிமையை நாம் எப்படி சிதறடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று இந்த வேதத்திலே பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, இதோ இந்த நேரத்திலே சக்கையு பண ஆசை, பேராசை பிடித்தவராயிருந்தபடினாலே இயேசு அவரை கண்ட பொழுது, ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே யாரையாவது ஏமாற்றி நான் வஞ்சித்து எல்லா விதத்திலையும் நான் அபகரித்திருந்தேன் என்று சொன்னால், இந்த நாளிலே 1க்கு 4 மடங்கு நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்திலே பாதத்திலே பணியும் பொழுது எல்லா விதமான குறைகள் எல்லாம் நீக்கி ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு என்று சொன்னவர். இதோ அதுபோல மகிமையை சீரழித்துக் கொண்டிருக்கிறோமா சகோதரா சகோதரியே? எல்லா விதத்திலையும் நாம் ஏழைகளுக்கு உதவுகிறோமா என்றுதான் இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, தலைமுடி சிறைப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால், இதோ நம்மளுடைய எல்லா விதமான தீச்செயல்களை குறித்து பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, மகிமைக்கு எதிராக செய்யப்படுகிற எல்லா விதமான காரியமும் தீச்செயலாயிருக்கிறது. அந்த தீச்செயலை விட்டு அந்த முடியை மலிப்பது போல நீங்கள் அந்த தீச்செயலை விட்டு விலகுவீர்களா? மகிமையாய் கொடுத்திருக்கிற எல்லா விதமான மகத்துவமான காரியத்தை செய்ய உன்னை வல்லவனாய் நான் உன்னை ஆசீர்வதித்திருந்தேனே, இதோ ஆண்டவருக்கு உகந்த மகன் மகளாக வாழ்வீர்கள் என்று சொல்லி உங்களை மகிமையால் நிறைவு பெற செய்தேனே, எனக்கு எதிராக நீங்கள் கிளம்பி ஏழைகளை வதைத்துக் கொண்டு அவர்களை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறீர்களே என்று இந்த வேதத்திலே பார்க்கிறோம். சகோதரா சகோதரியே, சக்கையை போல நாம் இந்த ஊரை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறோமா? மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறோமா? விசுவாசியை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறோமா? இதோ இறை மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறோமா? சகோதரா சகோதரியே, என் ஊழியக்காரனே, ஊழியக்காரியை, இறை பணி செய்கிறவர்களே, ஆலய பணி செய்கிறவர்களே, அர்ப்பண பணியில இருக்கிறவர்களே, ஆண்டவருடைய மகிமையை நாம் சீரழித்துக் கொண்டு இருக்கிறோமா? அதை சிறப்பாக வழி நடத்தி கொண்டு இருக்கிறோமா என்றுதான் இந்த வேத வசனத்திலே பார்க்கிறோம். சகோதரா சகோதரியே, உன் முடி மலிக்கப்படுகிறதா? சிறைப்பட்டு கொண்டு இருக்கிறதா? என் ஆண்டவருடைய மகிமையை நீ எங்கே வைத்துக் கொண்டு இருக்கிறாய்? சகோதரா சகோதரியே, ஆண்டவர் மகிமையை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து நீ சகா மனிதர்களோடு நீ எல்லா விதத்திலையும் உண்மையாய் உத்தமமாய் சரிசமமாய் இரு என்று சொன்ன என் தேவன் எல்லா விதமான மகிமையும் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுத்து ஏழைக்கு இறங்கு என்று சொன்னவர். ஏழைகளை நாம் கண்ணோக்கி பார்க்கிறோமா என்றுதான் இந்த வேத வசனத்திலே பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, இல்லாதவனுக்கு உன்னுடைய எல்லா விதமான செல்வங்களிலிருந்து பகிர்ந்து கொடுக்கிறாயா? உணவு இல்லாதவனுக்கு உணவு கொடுக்கிறாயா? அருமையான சகோதரா சகோதரியே, கிறிஸ்தவன் என்று சொன்னால் மகிமை உடையவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆண்டவருக்கு உகந்த மகன் மகளாக என் தேவன் ஆசீர்வதித்த இந்த நூலிலே எழுதப்பட்டு இருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, அந்த மகிமை எங்கே சீரழித்துக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் நாம் கையில் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை எப்படி நழுவ விட்டு நாம் எப்படி ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு ஆண்டவர் மேலே குறை சொல்லி கொண்டு இருக்கிறோமா? என் அருமையான தேவ ஜனமே, உன்னை ஆசீர்வதித்து அங்கீகரித்து எல்லா விதமான ஆசீர்வாதத்திலே நிலைத்து நில்லு என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்த மகிமையை விட்டுவிட்டு நாம் பாவம் செய்து எல்லா விதமான காரியத்திலும் துர்மார்க்கமான வேலைகளை செய்து கொண்டு ஆண்டவரை விட்டு விலகிவிட்டு இதோ எல்லாம் அழிந்து போன பிறகு ஆண்டவரை தூசிக்கிறோமா? என் அருமையான சகோதரா சகோதரியே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்றுதான் இந்த வேத வசனத்திலே நமக்கு போடப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, மகிமை தலைமுடி என்று சொன்னால் மகிமையின் இருப்பிடம், மகிமையால் உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர், மகிமையால் உன்னை ஆண்டவர் உயர்த்துகிறவர், இதோ ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி இந்த வேத வசனத்திலே பார்க்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, அதுக்கு அடுத்தபடியாக 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 14-16 முடிய, அவர்களின் உள்ளம் மழுங்கி போயிற்று. இன்று வரை அந்த பழைய உடன்படிக்கை நூல்களை
அவர்கள் வாசிக்கும் போது அதே முக்காடு இன்னும் அகற்றப்படாமல் இருக்கிறது. பாருங்க அருமையான சகோதரா சகோதரியே, உன்னுடைய எல்லா சூழ்நிலையும் குறித்து ஆண்டவர் இந்த இடத்திலே பேசுகிறார். என் வார்த்தையை கேட்டு முக்காடிட்டுக் கொள்கிறவர்கள் எப்படி தன்னை மறைத்துக் கொள்கிறார்களோ அதன்படி என் தேவனுடைய வல்லமையை மறைத்திருக்கிறார்கள். அவர்கள் பெற்றுக்கொண்டு கூட அவர்கள் வெளியே பிரகாசிப்பதில்லை என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய மகிமையை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய எல்லா விதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சிலர் மழுங்கினவர்கள் போல உள்ளே அடங்கி கொண்டிருக்கிறார்கள். அருமையான சகோதரா சகோதரியே, அவர்கள் ஆண்டவருக்காக பிரகாசம் அடைவதில்லை. அவர்கள் ஆண்டவருக்காக ஆண்டவருடைய பணியிலே அவர்கள் முழுமையாய் மகிமையாய் நடத்துவதில்லை என்று இந்த வேதத்திலே பார்க்கிறோம். சகோதரா சகோதரியே, அவர்கள் உள்ளமும் இல்லமும் மழுங்கி போயிருக்கிறது. ஆண்டவருடைய மகிமையை வெளிக்கொணர அவர்கள் அஞ்சுகிறார்கள் என்று இந்த வேதத்திலே சொல்லுகிறது. முக்காடு போட்டு மறைப்பது போல அவர்கள் தன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த வேதத்திலே பார்க்கிறோம். சகோதரா சகோதரியே, ஆண்டவருக்கு உகந்த மகன் மகள் என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அருமையான சகோதரா சகோதரியே, ஆண்டவருக்காக ஓடி ஓடி ஆண்டவருக்கு மகிமையான நிலையிலே நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அருமையான சகோதரா சகோதரியே, இந்த நேரத்திலே சொல்லப்படுகிறது அருமையான சகோதரா சகோதரியே, இஸ்ரேல் மக்கள் சிறைபிடித்து வைத்திருந்தார்கள். அருமையானவர்களே, அவர்களை மகிமையால் ஆண்டவர் வழி நடத்தினார். அந்த பாலைவனத்திலே ஆண்டவர் வழி நடத்தின தேவன். அவர்களுக்கு உண்ண உணவும் குடிக்க தண்ணீரும் ஆசீர்வதித்தவர். மேக தூணினால் அக்னி தூணினால் அவர்களை வழி நடத்தின தேவன். இறை மன்னாவை பொழிந்தவர். மாமிசத்தை காடைகள் மூலம் நிறைவேற்றினவர். எத்தனையோ விதத்திலே அவர்களுக்கு மகிமையாய் என் தேவன் செயல்பட்டபடினாலே அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அருமையான சகோதரா சகோதரியே, அவரை மறுதளித்து இருந்தார்கள். இதோ மழுங்கிய உள்ளத்தோடு இருந்தார்கள். என்னதான் அற்புதம் செய்தாலும், என்னதான் மகிமையால் உன்னை ஆசீர்வதித்தாலும் அதை வெளியே கொணராதபடி நீங்கள் அதை மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உள்ளங்களும் மழுங்கி போயிருக்கிறது. உங்கள் இல்லமும் பாழடைந்து கிடக்கிறது என்று இந்த வேதத்திலே பார்க்கிறோம். சகோதரா சகோதரி, ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் ஆண்டவருக்கு மகிமையான உத்தமமாக சத்தியமாக நீதியாக ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி அவர்கள் மகிமையாய் ஆண்டவருடைய நாமத்தை உச்சரித்து அதன்படி நடந்து மற்றவர்கள் மத்தியிலே பிரகாசமாயிருக்கக்கூடிய அந்த வல்லமையை பெற்றவர்கள் என்று இந்த வேதத்திலே பார்க்கிறோம். சகோதரா சகோதரியே, ஆனால் அனைத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நாம் மூடி போட்டு மறைத்து முக்காடிட்டு நம்மளையே நாம் மறைத்து கொண்டு நம் உள்ளங்களை மழுங்க வைத்துக் கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை பேசாதபடி, அவருடைய நாமத்தை பறைசாற்றாதபடி, அவருடைய நாம மகிமை அடையாதபடி நாம் எங்கே உட்கார்ந்து எங்கே படுத்துக் கொண்டு இருக்கிறோம். சகோதரா சகோதரி, இந்த காலகட்டத்திலே லாக்டவுன் சீசன்ல அருமையான சகோதரா சகோதரியே, ஆண்டவருடைய ஊழியத்தை நீ எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? நீ எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? சகோதரா சகோதரியே, எனக்கு ஆண்டவருக்கு உகந்த பணி செய்கிற மகனே மகளே, ஊழியம் செய்கிற சகோதரா சகோதரியே, இந்த நாட்களிலே நீங்கள் ஆலயத்தை திறந்து நீங்கள் போதிக்காதபடி தடை செய்திருக்கிற இந்த நாட்களிலே நீங்கள் எப்படி ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் பறைசாற்ற வேண்டும் அல்லவா? அருமையான சகோதரா சகோதரியே, எந்த மூலை முடுக்களை நாம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி ஆண்டவருக்கு உகந்த மகனாய் மகளாய், எப்படி ஆண்டவருக்கு உகந்த எல்லா விதமான மகிமையான காரியத்தை ஆண்டவருக்கு செய்ய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? சகோதரா சகோதரியே, அது செயல்படாம நீ மூடி போட்டு உன் இருதயத்தை மழுங்கடித்துக் கொண்டு உன்னையே செயலற்று போனவளாய் ஆண்டவருடைய மகிமையை இழந்து கொண்டிருக்கிறாயா என்றுதான் இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். சகோதரா சகோதரியே, ஆண்டவருடைய நாமத்தை எப்படி பறைசாற்ற வேண்டும் என்று இந்த வேதங்கள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரியே, ஆண்டவருடைய கடவுளுடைய வார்த்தை வாழ்வு தரும் உணவு என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்திலே ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபக்கம் கூர்மை வாய்ந்த பட்டயம். என் அருமையான சகோதரா சகோதரியே, இப்பொழுது நம்முடைய உள்ளமும் இல்லமும் எப்படி இருக்கிறது? மழுங்கி போயிருக்கிறதா? மூடி போட்டு வைத்திருக்கிற ஆலயங்களை திறந்து நாம் போதிக்காதபடி தடை செய்திருக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக ஓடுகிறாயா? ஆண்டவருக்காக எப்படியெல்லாம் பணி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்துக் கொண்டு இருக்கிறாயா? சகோதரா சகோதரியே, அது வெளியே கொண்டு வா. ஆண்டவருடைய நாமத்தை பறைசாற்று என்றுதான் இந்த வேத வசனத்திலே சொல்லப்படுகிறது. படிங்க. கிறிஸ்துவின் வழியாய்த்தான் அது அகற்றப்படும். இன்று வரை மோசேயின் திருச்சட்டம் வாசிக்கப்படும் போதெல்லாம் அவர்களின் உள்ளத்தை ஒரு திரை மூடி இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் பால் திரும்பினால் அந்த திரை அகற்றப்படும்.
பாருங்க அருமையான சகோதரா சகோதரி, பல ஏற்பாடுகளிலே திரு வசனங்கள் வாசிக்கும் பொழுது அவர்கள் தலைமையில் ஒரு துணியை போட்டுக் கொண்டார்கள். பழைய ஏற்பாட்டின் அந்த சட்டத்திலே ஆண்டவருக்கு மகிமையாய் அவர்களை அந்த இடத்திலே தன்னை சாஸ்தாங்கமாக ஒப்பு கொடுத்து அந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒரு நடுக்கம் இருந்தது. அருமையான சகோதரா சகோதரியே, அந்த நடுக்கத்தோடு இருக்கும் பொழுது ஆண்டவருக்குள்ள எல்லா விதமான மகிமையான அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது, மகிமையா ஆசீர்வதித்த என்னை என் தேவனுக்கு நிகராக நான் இருப்பதில்லை என்று சொல்லி அவர்கள் தன் தலையிலே ஒரு துணியை மூடிக்கொண்டு வாசிப்பார்கள். அருமையான சகோதரா சகோதரியே, ஆனால் புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது, ஆண்டவர் பால் நீங்கள் விடுதலை செய்கிறீர்கள். இதோ ஆண்கள் தலைமேல் துணியை போடாதபடி அவன் இறைவார்த்தை வாசிக்கலாம், பெண்மகளோ தலையை முக்காடிட்டுக் கொண்டு வாசிக்கலாம் என்று கொரிந்தியர்களை பார்க்கிறோம். என் அருமையான சகோதரா சகோதரியே, புதிய ஏற்பாட்டிலே அது தகர்க்கப்படுகிறது, அது கொஞ்சம் மாற்றப்படுகிறது. அருமையான சகோதரா சகோதரியே, ஆண்மகன் மூடிக்கொள்ள வேண்டாம், அவன் மகிமையாய் ஆண்டவருக்கு உகந்தவனாய் வாசிக்கலாம், மகளானவள் தன்னுடைய கூந்தலை மூடிக்கொள்ள வேண்டும் என்று இதோ கொரிந்தியர்களை நாம் வாசிக்கிறோம். அருமையான சகோதரா சகோதரியே, என் அருமையான தேவ ஜனமே, இந்த பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவருக்குள்ள மகிமையும் புதிய ஏற்பாட்டிலே நாம் எப்படி நாம் இருக்கிறோம் என்றும் இந்த வேத வசனம் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறது. சகோதரா சகோதரியே, இந்த வேத வசனத்தின்படி நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? நாம் இருதயம் மழுங்கி இருக்கிறதா? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விதமான காரியத்திலையும் நாம் உத்தமமாய் சத்தியமாய் இருக்கிறோமா? இதோ ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்து ஆண்டவரே இடத்திலிருந்து முற்றிலும் நாம் இடறி விழுகிறோமா? நம் இருதயம் மழுங்கி இருக்கிறதா? அருமையான சகோதரா சகோதரியே, இதோ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த பிறகு எல்லா திரைகளும் கிழிக்கப்பட்டது. அருமையான சகோதரா சகோதரியே, அந்த பலிபீடத்தை மூடி வைத்திருந்தார்கள். அருமையான சகோதரா சகோதரியே, பழைய ஏற்பாட்டில உடன்படிக்கை பேழையை மூடி போட்டு வைத்திருந்தார்கள். இது ஆண்டவருடைய மகிமையான இடம், ஆண்டவர் வாசம் செய்கின்ற இடம். இதோ இந்த இடத்திலே பரிசுத்தவான்கள் மாத்திரம் வர வேண்டும், ஆண்டவருக்கு உத்தமமாய் பணி செய்கிறவர்கள் வர வேண்டும், பரிசுத்தவான் இந்த இடத்திலே வர வேண்டும் என்று அந்த திரையை மூடி வைத்திருந்தார்கள். அருமையான சகோதரா சகோதரியே, புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் கடவுள் மகனாய் மனிதனாய் பிறந்து மனிதனாய் வளர்ந்து மனிதனாய் கல்வாரிக்கு செல்லுகிற வரைக்கும் அவர் அந்த திரையை கிழித்தார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. புதிய ஏற்பாட்டிலே அந்த திரை அகற்றப்பட்டது. அருமையான சகோதரா சகோதரியே, இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், கடவுள் இந்த உலகத்திற்கு வந்த பொழுது பழைய ஏற்பாட்டில் இருந்த அந்த திரை அகற்றப்பட்டது. அருமையான சகோதரா சகோதரியே, அதன்படியாக புதிய ஏற்பாட்டிலே என் தேவன் இந்த உலகத்திற்கு வந்த பொழுது மனிதனாய் பிறந்து மனிதனாய் வளர்ந்து மனிதனாய் எல்லா துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் கண்ணீரும் அவர் ஏற்றுக்கொண்டு